வெல்கம் டு our சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து Mi K20 PRO அப்படிங்கிற வந்து மொபைல் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மொபைலோட அன்பாக்சிங் தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபோனை வந்து நம்ம வந்து அந்த அவுட்டர் பேக்கேஜிங்கை வந்து ஃப்ளிப்கார்ட் போட்ட பேக்கேஜிங் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இதுக்குள்ளே வந்து இதோட அவுட்டர் பேக்கேஜிங் இருக்குது. மேலே வந்து ரெட்மி K20 PRO அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு பேக்கேஜில் வந்துருக்கு. இந்த பேக்கேஜிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதோட பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து ஸ்னாப்ட்ராகன் 850 அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பேரில். அண்ட் ஆல்சோ நம்மளுக்கு வந்து கேமரா வந்து பார்த்திங்கன்னா 48 மெகா பிக்சல் ஆல் ரியர் ட்ரிபிள் கேமரா இருக்குது. அது வந்து அந்த ஒரு கேமரா இல்லாமல் இன்னும் 2 கேமரா, மொத்தமாக சேர்த்து 3 கேமரா. அண்ட் ஆல்சோ வந்து 20 மெகா பிக்சல் பாப்அப் கேமரா வந்து நம்மளுக்கு வந்து செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. கொரில்லா கிளாஸ் வந்து போட்டு நல்ல ப்ரொடெக்ஷனில் இந்த ஃபோனை வந்து நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க இது பேக் சைடில். இப்போ நம்ம வந்து இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, இந்த பாக்ஸை. ஸோ மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்து இந்த பாக்ஸை வந்து நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ், ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து ஒரு இதுக்கான ஃபோன் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பிளாக் கலர் கேஸு. இது வந்து நான் ஃப்ளெக்சிபிள் தான், இது ஃப்ளெக்சிபிள் கிடையாது. அண்ட் ஆல்சோ வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவுட்டர் அந்த மேலே வச்சுருக்க அந்த பாக்ஸ்லேயே தான் நம்மளுக்கு வந்து இந்த சிம் எஜெக்டர் பின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம் எஜெக்டர் பின் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த உள்ளே இருக்க அந்த ஸ்பேஸில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோன் கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ATLASTTT நம்மளுக்கு வந்து நம்மளோட ஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இதையும் நம்ம இப்போ வந்து வெளியே எடுத்துடலாம். ஸோ இதுக்கு ஃபோனு பாக்ஸ்க்கு உள்ளே வந்து அந்த மாதிரி ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 27 வால்ட் வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் இது. அண்ட் ஆல்சோ டைப் சி கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க, டைப் சி சார்ஜர். ஸோ அதுக்கப்புறமா நம்மளோட ஃபோன். ஸோ இது வந்து மேலே வந்து இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கேஜிங்கில் ஒரு ரொம்பவே ப்ரொடெக்டிவாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நல்ல ப்ரொடெக்டிவாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறமா நம்மளோட ஃபோன். இந்த ஃபோன் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கலரில் வந்து இருந்தது. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஃபோன் வந்து கிளாஸி ஃபினிஷில் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ஃபிங்கர் பிரிண்ட், நம்மளோட இந்த ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வந்து அதில் வந்து தெரியுது. ஸோ இது வந்து கிளாஸி ஃபினிஷில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. மேலே நான் சொன்னேன்ல அந்த அந்த 3 கேமரா வந்து மேலே இருக்குது. ஸோ மேலே வந்து 48 மெகா பிக்சல் கேமரா வந்து இருக்குது. அது இல்லாமல் 2 கேமரா இருக்குது. அந்த 2 கேமராக்குமே வந்து லைட் பம்ப் இருக்குது, அந்த லாஸ்ட் 2 கேமராவுக்கு. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஃபோனை வந்து நம்ம ரீபூட் பண்ணிக்கலாம். இதை வந்து செட்டப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வாவ், செம்மையாக இருக்குது. ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. ஸோ இப்போ வந்து நம்ம பாப்அப் கேமரா எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வந்து நம்ம பாப்அப் கேமரா பார்த்துடலாம்.
செம்மையா ஓபன் ஆகுது. இங்க பாருங்க, லைட்டிங்லாம் செம்மையா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. இது வந்து செல்ஃபி கேமராக்கு தான் பாப்அப் கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மெயின் கேமரா ஒன்று, அல்ட்ரா வைட் கேமரா ஒன்று, அண்ட் வந்து மேக்ரோ கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது மெயின் கேமரா வந்து 14 மெகா பிக்சல். ஸோ அவ்வளோதான் இந்த ஃபோனோட இது அன்பாக்சிங். ஸோ இந்த ஃபோனை யூஸ் பண்ணிட்டு நான் வந்து ரிவ்யூ வந்து நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன், இன்னொரு வீடியோவில். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலில் ஸ்டே டியூன். பாய்.